මේ වන විට සියලුම අත්‍යවශ්‍ය සේවාවන් 99%කට ආසන්න 199 வீதமான அத்தியாவசிய சேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. அவற்றை மக்களுக்கு வழங்குவதிலிருந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளன. ரயில் போக்குவரத்து கரையோர மற்றும் மட்டக்களப்பு ரயில் மார்க்கத்தின் ஊடாக மாத்திரமே தொடர் ரயில் சேவை இடம்பெறுகின்றது. மலைநாட்டு ரயில் வீதி ஊடாக கொழும்பிலிருந்து பதுளை வரை உரிய போக்குவரத்துக்காக இதுவரை தயாராகவில்லை. அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, குர்நாகல், கேகாலை ஆகிய மாவட்டங்களின் செயலாளர்கள், பிரதேச செயலாளர் ஆகியோரை சந்தித்து டித்துவாவினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீள குடியமர்த்த தேவையான விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. டித்துவாவினால் ஏற்பட்ட சேதம் $4.1 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலணி ஒன்றை அமைத்து இங்குள்ள விடயங்களை 8 பகுதிகளாக பிரித்து அமைச்சுக்களையும் இணைத்துக் கொண்டு ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதும் பிரச்சனைகள் இருப்பின் அது குறித்து அறிவிக்க 1904 என்ற தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம். තත්ත්වයටපත් වෙලා තිබෙනවාද යන්න සම්බන්ධයෙන් නැවත වතාවක් සාකච්ඡා කරලා තවදුරටත් කළ යුතු කාර්යයන් සම්බන්ධයෙන් අපි මැදිහත් වෙමින් තිබෙනවා.